சரியா திஸ்த வியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். குமரன் தோரகத்தா எங்களுடைய இளங்குமரன் தோழரை ரஜீவ தோரகத்தா விவசாயம் செய்யறதுக்காக நாங்கள் கொடுக்கின்றோம். வகக்கீம் சைத ரஜீவ வகக்கீம் அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக. நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், திஸ்ஸ வியாரை பிரச்சனை விசඳන්න ලේසියි. திஸ்ஸ வியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையில் இருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත ප්‍රධානව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனையை வைத்து கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්. திஸ்ஸ வியாரை பிரச்சனை ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் ஊடாகத்தான் පන්සල හාමුදුරන් වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள் අපේ නාග විහාර හාමුදුරන් වහන්සේ எமது நாகவியாரில் இருக்க பௌத்த பிக்கும் அவர்கள் එකතුණුත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை විසඳන්න දෙන්නේ කවුද? இதுக்கு வேண்டிய யார்? කවුද? யார்? දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒගොල්ලන්ට ආපහුවන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආනන්දුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் ஒரு කිසිදු පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උතුර ගන්න உரிமைகளை பறிக்கிறதுக்காக උරුමයන් උතුර ගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණා இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொல்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும் කොතනක ஐතිහාසික නටබුන් හම්බුණා இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தாலும் අපි ඒවා සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழமா முஸ்லிமா என்றா பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තු දිහා අපි බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்க பார்க்க வேண்டியது ඒ ஐතිහාසික නටබුන් දෙස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக தான். ඒක අපේ රටේ උරුමයක්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் நாங்கள் பார்க்க මොකද வேண்டும். වෙමින් තිබෙන්නේ? ஆனால் இங்க என்ன நடந்து கொண்டுள்ளது? පුරාවස්තුවක් මත වුණාම ஒரு இடத்திலிருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக இருந்தால் ஐතිஹාසික නටබුන් මත වුණාම வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக இருந்தால் ඒක සිංහලද කියලා හොයනවා. அது சிங்களமாக இருக்குமா ඒක දෙමළද කියලා அது හොයනවා. தமிழாக இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறேன். හින්දුද කියලා හොයනවා. அது ஹிந்துவா இருக்கிறதா என்று பார்க்கிறேன். බෞද්ධාගමද කියලා அது හොයනවා. பௌத்தத்தை என்று பார்க்கிறேன். දැන් අපි හොයන්නේ මොකද්ද? நாங்கள் என்ன එදා தேடுகின்றோம்? අපේ රටේ කොහොමද තිබුණේ? ஆனால் நாங்கள் என்ன தேட வேண்டும்? ඒ උරුමයන්ගෙන් පෙන්වන්නේ මොකද්ද? எங்கட நாடு அந்த காலத்தில் என்ன ඒ மாதிரி අපි ආරක්ෂා කරගන්න ඕන. அது என்ன மாதிரி இருந்தது? අනාගත පරම්පරාව රැකලා දෙන්න ඕන. அடுத்த வரும் தலைமுறைக்கு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறது. ජාතිවාදියා බලන්න එහෙම නෙවෙයි. ஆனால் இனவாதி அப்படி பார்க்கிறது இல்லை. ඒක හින්දුද? இது ஹிந்துவாக இருக்கா? ඒක බෞද්ධද? அது பௌத்தமா இருக்கா? ඒ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය. அதுதான் இனவாதியுடைய නිසා சுபாவம். මේගොල්ලන්ට ඕන විදි වෙන්න කුමක්ද? எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ජාතිවාදී කණ්ඩායම් වලට இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා. அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ජනතාව ප්‍රතික්ෂේප කරා. மக்களால் அவர்களை நிராகரிக்கப்பட்டார். ජනි මොකද්ද වෙමින් තිබෙන්නේ? இனி என்ன நடந்து கொண்டுள்ளது? එම ජාතිවාදයේ මත அந்த இனவாதத்தை එම ජාතිවාදයේ කේන්ද්‍ර කරගෙන அந்த இனவாதத்தை மையமாக ජනි கொண்டு අපේ රටේ ගැටුම් මත උත්සාහ කරනවා. மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்பிக்க මම முயற்சிக்கிறார்கள். ඔබට එකක් කියන්නම්. நான் உங்களுக்கு இது ஒரு விடயத்தை මොන கூறுகிறேன். වේශයෙන්
எந்த ஒரு வேடத்தில் வந்தாலும் எந்த விதத்தில் வந்தாலும் යලි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කරොත් இந்த நாட்டில் இனவாதத்தை தலை தூக்க ඒ முயற்சித்தால் පරාජයට පත් කරන්න அதனை தோற்கடிக்கிறதுக்கு ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව මම තමුන්වහන්සේට කියනවා. ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கிறோம் என்பதை நாங்கள் கூறுகிறோம். நாங்கள் இனவாதத்தை தூண்டிவிட மாட்டோம். අපේ ජාතික සමගිය අවශ්‍යයි. எங்களுக்கு தேவையான இன ஒற்றுமை. මම දන්නා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා. அப்போ பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார். පාරම්පරික පක්ෂ තිබුණා. பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது. 1949 අඩපු ෆෙඩරල් පක්ෂය තිබුණා. 1949ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட பெடரல் கட்சி இருந்தது. දෙමළ විශාල නායකයන් නියෝජනය කරමු TLF තිබුණා. தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி දෙමළ කොංග්‍රසය තිබුණා. தமிழ் காங்கிரஸ் இருந்தது. මේ විශාල පක්ෂ තියද්දි இந்த பெரும் கட்சிகள் இருக்கும் போது මහා නායකයෝ ඉද්දි பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட තමුන්වහන්සේලා අපිව තෝරාගත්තා. நீங்கள் எங்களை தெரிவு செய்து கொண்டிருக்கீங்க. අපි කුමරන්ව තෝරාගත්තා. எங்களுடைய இளங்குமரன் தோழரை தெரிவு අපි රජීව තෝරාගත්තා. எங்களுடைய ரஜீவன் தோழரை தெரிவு கொண்டிருக்கீங்க. අපේ දොස්තර සහෝදරය තෝරාගත්තා. எங்களுடைய மருத்துவர் பவனராஜ தோழரை தெரிவு කවුද තේරීමක්? அது ஒரு நல்ல தெரிவு. හැමදාම තේරුවේ කවුද? இதுக்கு முதல் என்ன எவரை தெரிவு செய்தார்? පැරණි පක්ෂ වලින් பழைய கட்சிகள் இருந்து தான் පැරණි නායකයෝ பழைய தலைவர்களை தான் தெரிவு ඒතරේ செய்தார். තමුන්වහන්සේලා ஆனால் போன தேர்தலின் போது ජාතික ජනබලවේගයට ඡන්ද දීලා தேசிய மக்கள் சக்தி வாக்களித்து අලුත් කණ්ඩායමක් නියෝජිතයට තෝරාගත්තා. புதிய ஒரு அணியை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்து තමුන්වහන්සේලා අපි කරේ විශ්වාසයට බව. நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்தீர்கள். මම මේක සහතිකයක් දෙන්නම්. நான் ஒரு உறுதிமொழியை මොන வழங்கினேன். දුෂ්කර තත්වයෙන් යටතේ හරි எந்த ஒரு கடினமான நிலைமையின் තමුන්වහන්සේලා අපි කරේ තිබෙන සහතිකය நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අපට තිබෙන විශ්වාසය எங்கள் மீதான நம்பிக்கை කිසිසේත්ම මිදින්න ඉඩ නොදෙන බව මම සහතික කරනවා. எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டோம் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். ඒ වගේම අපි විශ්වාස කරලා அதே போல எங்களை நம்பி තමුන්වහන්සේලා நீங்கள் විසඳ ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා. உங்கள் தீர்வான முயற்சிக்கின்ற பிரச்சனைகள் உள்ளது. ඒවා අපි විසඳනවා. நாங்கள் அந்த මොන මොන பிரச்சனைகள் විදිය ලේබල් ගන්න හැදුවත් எந்த வகையான முத்திரை குத்துறதுக்கு முயற்சித்தாலும் මොන මොන ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම් இனவாத குழுக்கள் எந்தெந்த வகையில் எங்கள் மீது எதிர்ப்புகளை காட்ட முயற்சித்தாலும் நாங்கள் அச்சமின்றி තමුන්වහන්සේලා අයිතිවාසිකම් உங்களுடைய உரிமைகளை ජාතික සමගිය සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග தேசிய ஒற்றுமைக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் සියල්ල ගන්න බවට මම සහතික කරනවා. எல்லாம் எடுப்பேன் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். මම එකින් එක කියන්නම්. நான் ஒன்றொன்றாக கூற விரும்புகின்றேன். පළමු කොටම முதலாவதாக ආරක්ෂක හේතුන් මත பாதுகாப்பு காரணங்களுக்காக ජනතාවට අයිති ඉඩම් மக்களுக்குரிய காணிகள் පවරගෙන තිබෙනවා. எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளது. දැන් යුද්ධයක් නැහැ. அப்போது போர் ஒன்று இல்லை. අපිට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවේ අවශ්‍ය වුණා කියලා. போர் இந்த காலத்தில் அது நடந்தது என்று சொல்ல තව දුරටත් இனிமேலும் ආරක්ෂක හේතුන්යයි කියා මුවා වෙමි. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்கு லேபிள் காட்டிக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අතේ තියාගෙන අයිතියක් නැහැ. அரசாங்கத்தை வச்சுக்கொள்ள இருக்கிறதுக்கு අපි உரிமை இல்லை. නිදහස් කළාගේ හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන්වහන්සේලා නිදහස් කරලා දෙනවා. உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். පදිංචි වෙන්න வசிக்கிறதுக்காக, වඩා කරන්න விவசாயம் செய்யறதுக்காக நாங்கள் கொடுக்கின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்புல நாங்கள் வேலை செய்யறது. අනිත් අයද වැඩ කරේ ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேண்டும். ආ යුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு மறுபடியும் ஒரு මේ போர் අල්ලගත් வரும். එක හමුදා පඳුරු තියෙන්න ඕන. இந்த பிடித்துக்கொண்டிருக்கிற ராணுவம் மீண்டும் ஒரு போர் வரும் என்று. හැබැයි අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்லை. යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි. போர் வரும் என்று நினைச்சல் යුද්ධයක නතර කරන්න තමයි ජාතික ජනබලවේගය වැඩ කරන්නේ. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கம் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. ඒකයි ආණ්ඩුවක වගකීම. அதுதான் அரசாங்கத்தின் ඒ கடமை. විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්න මේ පළාත්වල இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும் විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා. பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ள. අපි පියවරෙන් පියවර நாங்கள் படிப்படியாக ඒ පාරවල් அந்த வீதிகளை යලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்து கட்டுக்கொள்ளுள்ளது. තමුන්වහන්සේ නිදහසේ කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கிளம்புலேயும் பாதைகள் கூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி අරලියගහ මන්දිරය இස්සරහා පාර වහලා තිබ්බා. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை கூடித்தான் இருந்தது. අපි ඒ පාරවල් උත්තරිය நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால், அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்க பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லை.
සාමකාමීව යලි යථා තත්ත්වෙට මේ යාපනය ගේනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வருவோம். යුද්ධ ඉතිහාසය, போர் வரலாற்றுக்குள் අමීර ඉතිහාසය, அந்த கசப்பான வரலாற்று අපි අමතක කළ යුතු ඉතිහාසය அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත එක පාරන්න மீண்டும் மீண்டும் அதை நாங்கள் නැවත නැවත சொல்வது, ඒ තත්ත්වයට වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. மீண்டும் அந்த நிலையை ඒක உருவாக்க අපි කළ යුතුයි. அது நாங்கள் செய்ய வேணும். අප දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போன ஆக்களுடைய பிள்ளைகள் අපි හැකියතරම් උත්සාහ කරනවා. நாங்கள் இயல்பான அளவு முயற்சிக்கின்றோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම්, அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட පොලිස් ස්ථානකට බාර දුන්නා නම්, போலீஸ் நிலையத்தின் மீது හමුදා ஒப்படைக்கப்பட்ட කඳවුරකට බාර දුන්නා නම්, ராணுவ மீது ඒ දරුවට මොකද වුනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමෝපියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை සාමාන්‍ය කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි දේහ දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் යවතම காணக்கூடியதாக කතාවත් කරනවා. அவர்களுக்காக இறுதி கிரியைகள் நாங்கள் අපි மேற்கொள்வோம். විසින් ඔසවා ගිහිලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම සතියක් දෙකක් හඳුනු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக එක கண்ணீர் වෙලාවක කාලයකදී අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனான் නැවත නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ என்று இருக்கிறார். எங்கே இருக்கிறாரா என்ற தாய் විශාල වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයෙක් අවුරුද්දානවා. என்னுடைய சகோதரர் ஒருவரும் அவராக காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමෝපියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய ඒ தந்தைமார்கள் නිසා ඒ පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගෙවත් පරිගන්න නෙවෙයි. அது எவரிடம் இருந்தும் பழிவாங்க කාගවත් හිරේට යවන්න නෙවෙයි. இவரையும் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපේ இல்லை. සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපිට අවශ්‍ය සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. ඉතිහාසයේ ජීවත් වෙන එකක් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் வாழ்வது நாங்கள் மீள் வேணும். ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையில் இருந்து நாங்கள் மீள் අපේ வேணும். ඉතිහාසයෙන් අපි ගැලවෙන්න ඕන. அந்த வரலாற்றில் இருந்து நாங்கள் மீள வேணும். අපි අලුත් පරිච්ඡේදයක් ආරම්භ කරනවා. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்க வேணும். අන්න ඒ වෙනුවෙන් තමයි அதுக்காக தான் තමුන්වහන්සේලා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩු කිරීම විශ්වාස කරන්නේ.